என் தலையெழுத்து இப்படி ஆகிடுச்சேன்னு நம்ம அடிக்கடி புலம்புவோம் இல்லையா? ஆனால் அந்த தலையெழுத்தை எழுதுகிற பிரம்மாவோட தலையெழுத்தையே மாற்றின ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் கோயில் தான் அது. வாங்க அந்த கோயிலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை பிரம்மா என்ன பண்ணார், அவரே படைச்ச ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டுட்டார். இதனால் கோபமான சிவன் பைரவர் ரூபம் எடுத்து பிரம்மாவோட 5 தலையில் ஒன்றை கிள்ளி எடுத்துட்டாரு. அப்புறமா தான் பிரம்மாவுக்கு தன் தப்பு புரிஞ்சு இங்கே வந்து சிவனை வேண்டி தவம் இருந்து மன்னிப்பு கேட்டார். பிரம்மாவோட சிரத்தை, அதாவது தலையை கொய்ததால் இங்கே இருக்கிற சாமிக்கு பிரம்மசிர கண்டீஸ்வரர்னு பேர் வந்துச்சு. பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டா அந்த தோஷம் நீங்கிடும்னு சொல்கிறாங்க. இங்கே சாமி சுயம்புலிங்கமாக மேற்கு பார்த்துருக்காரு. கோயிலில் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, சிவன் சன்னதி வாசலில் காவலுக்கு நிற்கிற துவாரபாலகர்களுக்கு பதிலாக அவரோட பையன் முருகனே ஞானகுரு ஸ்கந்த குருவா நிற்கிறாரு. யோசிச்சு பாருங்க, அப்பனுக்கு புள்ளையே காவலாளி. அப்புறம் பிரகாரத்தில் பிரம்மாவும் சரஸ்வதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு தனி சன்னதி இருக்குது. நம்ம ஜாதகம் தலையெழுத்து சரியில்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க இங்கே பிரம்மாவுக்கு வெள்ளை துணி சாத்தி தாமரை பூ வச்சு கும்பிட்டா எல்லாம் சரியாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா சரஸ்வதிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுனா போதும், சூரிய பகவானே இங்கே வந்து சாமி கும்பிட்டுருக்காரு. அதனால் ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் 13, 14, 15 தேதிகளில் சாயங்கால நேரத்தில் சூரிய ஒளி நேராக சிவலிங்கம் மேலே படும். அந்த காட்சியே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். சதாசபர்னு ஒரு முனிவர் விடாமல் எல்லா பிரதோஷத்துக்கும் காளஹஸ்தி போவாராம். ஒரு நாள் போக முடியாதப்போ சிவனே இங்கேயே அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த கோயிலில் பிரதோஷ பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. கல்யாணம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதின்னு எல்லாத்துக்காகவும் மக்கள் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு தடவை கண்டியூருக்கு போயிட்டு வாங்க. பிரம்மசிர கண்டீஸ்வரர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் கொடுப்பாரு. நன்றி.